ஹலோ ஜேஆர் ஃபேமிலி யூடியூப் சேனல். இனிமேல் கண்டென்ட் வராது கைஸ், ஃபீல் பண்ணாதீங்க. என்ன ரொம்ப ஒருத்தவங்க மன உடைச்சலுக்கு ஆளாக்கிட்டான். சும்மா கண்டென்ட் எடுக்கலாம், உங்களை சிரிக்க வைக்கலான்னு போய் நான் கண்டென்ட் எடுக்க போனேன். அதில் 2 பாயினுங்க வந்து பச்சையா என்ன திட்டுறானுங்க கைஸ். மனசே உடையுது கைஸ். நீங்களே அந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க கைஸ். தோத்துட்டு வலுப்ப கூடாது. வலுப்பவே கூடாது, வலுப்பவே கூடாது. அப்ப சரி, அப்ப பேஸ்ட் பேசுறான். ஏன் பின்னாடி அந்த உட்பாக்கிறதுக்கிட்ட அடிக்கிற சொல்லு. ஏன் உட்பாக்கிறதுக்கிட்ட அடி